Welcome back, guys. So, இப்போ இந்த செஷனில் நம்ம மேக் ஃப்ளேடிங் அட்டாக் பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போ அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற டோபாலஜி இதுதான். ஸோ இந்த டோபாலஜி பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு சென்டரில் ஒரு ஸ்விட்ச் இருக்குது. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு லினக்ஸ் மிஷின் ஒன்று இருக்குது லெஃப்ட் ஹேண்ட் சைடில். ஸோ ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பிசி, இந்த சைடு ஒரு சர்வர். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிங் ரீச்சபிலிட்டி எல்லா டிவைஸ்களையும் செக் பண்ணி பார்ப்போம். ஸோ எல்லா டிவைஸ்களையும் நம்மளுக்கு ரீச்சபிள் இருக்கா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுவோம். ரீச்சபிள் ஆனதுக்கு அப்புறமா எப்படி இதோட நெட்வொர்க்கை இந்த ஹேக்கருங்கிற ஒரு மிஷின் டிவைஸ் இருக்குல்ல, இங்கே இருக்க இந்த காலி லினக்ஸ் மூலமாக எப்படி அதை நம்ம ஸ்டாப் பண்ணுறோம், அவங்களோட ரீச்சபிலிட்டி எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் த்ரூ மேக் ஃப்ளேடிங் மூலமாக. ஸோ இது ஒரு சிம்பிளான ஒரு இது தான். ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஸோ ஃபஸ்ட்டு நான் எல்லா டிவைஸ்க்கும் நான் ஏற்கனவே ஐபி அசைன் பண்ணிட்டேன். ஸோ நம்ம எதுக்கும் வெரிஃபை பண்ணிக்குவோம். ஸோ ஃபஸ்ட் இந்த விபிசிக்குள்ளே வரேன். ஸோ விபிசிக்கு ஒரு ஐபி அசைன் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே சேம் சப்நெட் இருந்ததுனால நான் கேட்வே அசைன் பண்ணலை. 10.1.1.250. ஓகே, ஸ்விட்சோட ஐபி வந்து 100. ஓகே, சர்வரோட ஐபி 50. ஸோ அதையும் நம்ம ரீச்சபிலிட்டி நம்ம செக் பண்ணிட்டோம். பேசிக்காக இந்த மிஷின்லேருந்து எல்லாமே ரீச் ஆகுது விபிசியிலேருந்து. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஹேக்கருங்கிற இந்த காலி லினக்ஸுக்குள்ளே இப்போ நான் உள்ள போகிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம if config போட்டு நம்ம செக் பண்ணி பார்க்குறதோட ஐபி பார்த்தீங்கன்னா 10.1.1.250. ஸோ இங்கேருந்து நம்ம ரீச்சபிலிட்டி செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 10.1.1.50 10, அப்புறம் ஸ்விட்ச் 100. ஓகே, ஸோ இப்போ நம்ம எல்லாத்துக்குமே இங்கேருந்து ரீச் ஆகுது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்மளோட இங்கேருந்து நம்ம கண்டினியூஸ் பிங்கை நம்ம ட்ரை பண்ண போகிறோம். already shared here. Okay, server is 50. ஒரு 10,000 packets நம்ம continuous ping போட்டிருக்கோம். இப்போ நம்மளோட மிஷினுக்குள்ளே போவோம். நம்மளோட காலி லினக்ஸுக்குள்ளே போயிட்டோம். அதாச்சும் 10.1.1.250 அந்த மிஷினுக்குள்ளே போய் இப்போ இந்த மிஷின்லேருந்து இப்போ நம்ம அட்டாக் பண்ண போகிறோம். ஸோ அதை அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்விட்சை லாகின் பண்ணி ஸ்விட்சோட மேக் அட்ரஸ் டேபிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம வெரிஃபை பண்ணணும். ஓகே, இந்த ஸ்விட்சோட மேக் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா 0.1 1 0/0 0/1 அண்ட் 0/2 இருக்குது. ஸோ இதோட ஃபாண்ட் சைஸ் பெருசு பண்ணிடுறோம். let it be 14. ஓகே, ஸோ இப்போ பார்த்தோம்னா இப்போ நம்மளுக்கு இந்த மூணுமே லேர்ன் ஆகுது. 0/0 0/1 அண்ட் 0/2. இது மூணு தான் நம்மளோட இந்த ஹேக்கருங்கிற இந்த மிஷின், அப்புறம் விபிசிங்கிற மிஷின், அப்புறம் சர்வருங்கிற மிஷின். ஸோ இந்த மூணு மிஷின் தான் இந்த மூணோட மேக் அட்ரஸ் ஸ்விட்சிலேருந்து லேர்ன் ஆகிருக்கு. இப்போ நம்ம இந்த லினக்ஸ் மிஷினுக்குள்ளே போய் இங்கேருந்து நம்மளோட ரீச்சபிலிட்டியை நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பிங் கண்டினியூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது ஃபர்ஸ்ட் நம்ம மேக் ஃப்ளேடிங் அட்டாக்ங்கிறதுனால ஸோ இந்த கமெண்ட் தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஸோ இதுதான் அந்த டூல் நேம். நெக்ஸ்ட் -i இன்டர்ஃபேஸ். எந்த இன்டர்ஃபேஸ்னால் ஈத்தர்நெட் 0 இன்டர்ஃபேஸில் நம்ம பண்ண போகிறோம் மேக் ஃப்ளேடிங் அட்டாக்கை. ஸோ அதுதான் இதோட மீனிங். ஸோ இப்போ நம்ம என்ட்ரு பண்ணுறோம். ஸோ நம்ம என்ட்ரு பண்ணி முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பேக்கெட்ஸ் இங்கே ஃப்ளட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ எவ்வளோ மேக் இன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே நம்மளோட டிவைஸுக்குள்ளே புஷ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்மளோட பிங்கை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிங் இங்கே உங்களுக்கு ரீச்சபிலிட்டி போயிடுச்சு. அதாச்சும் உங்களால் சர்வரை கம்யூனிகேட் பண்ண முடியல. இந்த பிசியிலேருந்து இந்த சர்வரோட கம்யூனிகேஷன் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. சரி, ஓகே, இப்போ நம்மளுக்கு ஸ்விட்சோட கம்யூனிகேஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணுவோம். பிங் 10.1.1.100. ஸோ நம்மளுக்கு ஸ்விட்சோட கம்யூனிகேஷனும் கிடையாது.
ஏன்னா ஸ்விட்சே இப்போ நம்மளுக்கு ரிமோட் ஆக்சஸில் எதுவுமே வேலை செய்யல. ரிமோட் ஆக்சஸ் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் கன்சோலே நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு ஸ்விட்ச் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஏன்னா உங்களோட ஸ்விட்ச் ஃபுல்லாகவே அவ்வளோ சிபியு ரிசோர்ஸ் அதை யூஸ் பண்ணியிருக்கும். அதுதான் அதோட ரீசன். ஓகே, ஸோ இப்போ நம்ம அதை வெரிஃபை பண்ணுவோம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் இங்கே வந்து இந்த அட்டாக்கை ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். இந்த ஃப்ளட் பண்ணுற பேக்கெட்ஸை முதல்ல ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம விபிசி இப்போ ரீச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது பேக்கெட் ஸ்டாப் ஆனோன்னே இப்போ நம்மளோட ஸ்விட்சுக்குள்ளே போய் ஓகே ஷோ மேக் அட்ரஸ் டேபிள் கவுண்ட். ஸோ நீங்கள் கவுண்ட்னு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பேக்கெட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா 23,000க்கு மேலே உங்களோட மேக் அட்ரஸ் டேபிளில் ஆட் ஆகிருக்கு. ஷோ மேக் அட்ரஸ் டேபிள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக் அட்ரஸ் டேபிளில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் அந்த ஒரு இன்டர்ஃபேஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ அதனால தான் இதோட ரிசோர்ஸ் அதனால் யூஸ் பண்ண முடியலை. ஷோ ப்ராசஸ் CPU. ஸோ இப்போ நம்மளுக்கு நார்மல் இதுக்கு வந்துருச்சு. பட் ஆனால் நீங்கள் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ஆவரேஜ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு 100% ரீச் ஆகிருக்கும். ஸோ அந்த 100% ரீச் ஆனதுனால தான் உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியலை. ஓகே, ஸோ நம்ம டிவைஸையே அவங்களால ஃபுல்லாகவே டவுன் பண்ண முடியும் இந்த மேக் ஃப்ளட்டிங் அட்டாக் மூலமாக. ஓகே, ஸோ தட்ஸ் இட். ஸோ இப்படி தான் நம்ம மேக் ஃப்ளட்டிங் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் த வே. லெட்ஸ் மீட் அப் இன் த நெக்ஸ்ட் செஷன். தேங்க்யூ.